பார்த்துட்டு நம்மளுக்கு கஸ்டமர் வந்து கோல் போட்டுருக்காங்க. இவர் யாரும் பார்த்தாங்க ஒரு பில்டர். இவர் நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம கால் பண்ணி கூட்டிருந்தாங்க. ஒரு எலிஃபென்ட் ஒரு புத்தா போன்னு வச்சிருந்தாங்க. எலிஃபென்ட் ஒர்க் பண்ணிருக்கோம். இந்த ஒர்க்கை பாருங்க, மோரல் ஒர்க் ஃபுல்லா வந்து ரிலீஃபாவே வரும். ஒர்க்கை பத்தி ஒரு கஸ்டமர் இவரே சொல்லுவாரு, கன்ஜெக்ஷன் ஓனரே இவரே சொல்லுவாரு. பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல இருந்து கான்டாக்ட் ஆன நண்பர்கள் பாலாஜி, மிஸ்டர் கேமரா எடுக்கிறது மணி, நல்லா அற்புதமா கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்தது யானையும் புத்தாவும் பின்னாடி இருக்கு. நல்ல பினிஷிங் எப்படி வரும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனா ஆல்ரெடி இன்ஸ்டால நல்ல ஒரு அதை பார்த்தா டைம் பிடிக்கிறதே ரொம்ப சிரமமான விஷயம். 2 மாசமா கூப்பிட்டு இப்பதான் வந்தாரு. ஆனா வந்ததுக்கான ஒர்த்து என்ன, ஒரு 2 நாள்ல வேலை 2மே முடிச்சாங்க. நைட்டெல்லாம் வேலை பார்த்து நல்லா சூப்பரா பினிஷிங்லாம் நான் நினைச்சபடி அதை விட கொஞ்சம் கிரேட்டாவே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்னென்ன குறை இருக்கோ, சின்ன சின்ன இது இருந்தா கூட நின்று உட்காந்து அதை பார்த்து இது சரி செஞ்சு நம்மளுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை இருந்த பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற இதுவே நான் ஒரு நோக்கத்துல சொன்னேன். அதை அவங்க கொண்டு வந்த விதம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட், வெல் சாட்டிஸ்ஃபைட். தேங்க்யூ பாலாஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கை பாருங்க. உங்களுக்கு இதுமே ஒர்க் பண்ண நினைச்சா நம்ம இன்ஸ்டால, ஃபேஸ்புக், யூடியூப்ல போட்டிருக்கேன். கண்டிப்பா கால் பண்ணுங்க, உங்களுக்கு சேர்ந்து நம்ம செஞ்சிடும். நன்றி மக்களே.